ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ வந்து இந்த வண்டிக்கு மஹிந்திரா டிவி 300க்கு வந்து என்ஜின் ஆயில், கூலண்ட்டு, அந்த ஆயில் ஃபில்டர் இது வந்து ஷெல் பெட்ரோல் பங்க்லேயே வந்து இந்த தடவை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்கேன். 698 செமி சிந்தட்டிக் ஆயில் பர் லிட்டர் வந்து கோட் பண்ணுறாங்க. நார்மல் ஆயிலும் இருக்குது போல், ஃபுல்லி சிந்தட்டிக்கும் வந்து இருக்குது. நான் வந்து செமி சிந்தட்டிக் வந்து போகலான்னு பார்க்குறேன். முதல்ல ஃபஸ்ட்டு அவர் இது மாதிரி கழட்டிட்டு இதில் வந்து முதல்ல வந்து பார்க் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிவிட்டு தென் அவங்க இதுக்குன்னே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஆயில் ரீப்ளேஸ்மெண்ட்டு இடம்னே இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அந்த பொசிஷனில் வந்து ஃபஸ்ட்டு பார்க் பண்ணிவிட்டு போனட்டை ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு காமிக்கணும். ஓப்பன் பண்ணோன்னா அவங்க அந்த ஆயில் சேஞ்சுக்கான ஒரு ராடு மாதிரி ஒன்று இருக்குது, அதை எடுத்து பார்த்தாங்க. நல்லா டார்க் கலராக இருந்துச்சு. ஸோ அது இண்டிகேட் பண்ணுறதுனால அது வந்து ஆப்வியஸ்லி அதை வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது பிளாக்காக இருக்கனால அதை வந்து அப்புறமா வந்து அதை பேச மாட்டோம். ஸோ இது கழட்டும் போது இந்த பேட்ரி மேலேயும் வந்து ஒரு மாதிரி சால்ட்டி ஃபார்மேஷன் இருந்துச்சு. ஸோ அது என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா, அந்த வந்து ஆப்வியஸ்லி அதை சர்வீஸ் டியூ இது போச்சுன்னா 30,000 வந்து கவர் ஆகிருக்கு. ஸோ அந்த சால்ட் ஃபார்மேஷன் இருக்கக்கூடாது. கூலண்ட்டும் வந்து கம்மியாக இருக்குது. கீழே வந்து இந்த மாதிரி இவங்க இதெல்லாம் வந்து ஃபிட் பண்ணுறாங்க. ஃபிட் பண்ணிவிட்டு ஸோ தட் அந்த வெஹிக்கிளை வந்து அப்படியே வந்து அதை லிஃப்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை லிஃப்ட் பண்ணிவிட்டு அதை வந்து எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த ஜாக்கி மாதிரி இருக்குது ஒரு பொசிஷன்னு, அந்த ஜாக்கி பொசிஷன்ஸ் வந்து அதை ஃபிட் பண்ணுறாங்க. அந்த ஜாக்கியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அதில் 4 சைடும் வந்து வைக்கிறாரு. டூல்ஸு, அவங்க சேஃப்டிக்கான ஹெல்மெட்டு எல்லாம் வந்து போட்டுக்கிறாங்க. அவங்க பண்ணுறதை வச்சு பார்த்தா ப்ரொஃபஷ்னலாக தான் தெரியுது. இப்போ வந்து அவர் இப்படி வந்து அந்த ஸ்டீரிங் வீலையும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். ஸோ தட் வீல் வந்து ரொம்ப டர்ன் ஆகாமல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அதை லிஃப்ட் பண்ணுறாரு. ஹைட்ராலிக் லிஃப்டிங்கில் வந்து அதை அப்படியே வந்து வண்டியை அப்படியே தூக்குறாங்க. அந்த பெட்டு வந்து இதுக்குன்னே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ 4 ஜாக்கி பொசிஷனில் வந்து அதை அப்படியே வண்டியை வச்சுட்டு அப்படியே தூக்குறாங்க. அப்படியே தூக்கிட்டு மேலே போகுது. அது எவ்வளோ தூரம் மேலே போதோ அவ்வளோ தூரம் வந்து போகுது. அவர் வந்து நிறுத்திட்டார். நிறுத்திட்டு இப்போது ஆயில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற கருப்பாக இருக்கிற ஆயிலை வந்து ஏற்கனவே வண்டியில் இருக்கு இல்லையா, அதை வந்து ட்ரெயின் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அடியில் பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து இருக்கும். அடியில் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த இன்ஜினுக்கு கீழே இருக்கக்கூடிய இதை ஃபஸ்ட்டு வந்து கழட்டிக்கிறாங்க. அப்படியே அதை கழட்டிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் தான் வந்து கீழே வந்து இந்த மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இந்த கீழே இந்த மாதிரி வண்டியை வந்து தூக்கி வச்சா ரஸ்டெல்லாம் இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இப்போது இது எப்படியும் வந்து ஒரு 30,000 கவர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் எதாவது ரஸ்ட்டு இந்த மாதிரி பிடிச்சிருக்கான்னு பார்க்கலாம். ரஸ்ட்டு ப்ரூஃப் பெயிண்ட் ஆல்ரெடி வந்து இதில் அடிச்சிருக்கேன், ரஸ்ட் ப்ரூஃப் பெயிண்ட்டு. ஸோ அதனால் அந்தளவுக்கு எனக்கு ரஸ்டியாக எதுவும் எந்த பார்ட்ஸும் எனக்கு வந்து ரஸ்டியாக எதுவும் வந்து தெரியல. ஸோ அந்த நட்டெல்லாம் வந்து கலட்டுறாரு.
அந்த ரப்பர் ஷீட்டு மாதிரி ஒன்று முன்னாடி இருக்குது, அதை தான் வந்து ஃபஸ்ட்டு கலட்டினார். உள்ளே எப்படி இருக்குதுன்னு பார்த்தாரு. அப்புறம் அதை வந்து அப்படியே வச்சிட்டாரு. ஸோ மற்றபடி இந்த லிஃப்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஸோ இங்கே தான் வந்து வண்டி வந்து நிற்கிது. இந்த இதை வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி இந்த வீலில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி கிளாத் மாதிரி ஏதோ ஒன்று வந்து மாட்டிகிட்டு இருக்குது. அதை வந்து கட் பண்ணி எடுத்துற சொல்லணும். बाद में कट कर दिया. சென்டரில் ஒரு ஸ்க்ரூ மாதிரி வருது போல். ஸோ அதை தான் வந்து அவர் எய்ம் பண்ணுறாரு. எய்ம் பண்ணி இந்த கலெக்டர் ட்ரை பண்ணுறாரு சென்டரில். அந்த நட்டு கலட்டினா இதில் வந்து எல்லாம் வந்து தெரியுது. இந்த வண்டியை கொண்டு வராங்க. ஸோ தட் அந்த இம்ப்யூரான ஆயிலெலாம் வந்து அதில் வந்து கலெக்ட் ஆகிடும். ஸோ அதை வந்து இப்படி நிற்க வைக்கிறாரு. रबर चाहिए? नहीं रबर नहीं. ஸோ இதில் வந்து அந்த ஓல்டு ஆயிலெலாம் வந்து இந்த இதில் பேரலில் வந்து கலெக்ட் ஆகிடும். ஸோ அதுக்குன்னே இது வந்து இந்த ஓல்டு ஆயில் கலெக்ட் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. ஸோ அதை கலெக்ட் பண்ணால் அந்த ஆயிலெல்லாம் பாருங்கள், அது எப்படி கலெக்ட்றான்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ டார்க் கலரில் பிளாக்காக வந்து விழுது. ஃபில்டர் ऊपर ही है, ஃபில்டர் ऊपर ही है. ஃபில்டர் ஊப்பர் இது மாதிரி டார்க்காக இருக்கக்கூடாது. ஸோ டார்க்காக இருக்குன்னாவே அது வந்து ரொம்ப சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ டியூ ஃபார் சேஞ்ச். எவ்ரி 10,000 கிலோமீட்டர்ஸ்க்கு இந்த மாதிரி வண்டியெல்லாம் வந்து மாற்றுறது ஆப்வியஸ்லி ரெக்கமெண்டடு. என்ஜின் ஆயில் அண்ட் என்ஜின் கூலண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நமக்கு எப்படி பாடியில் பிளட்டு சர்க்குலேட் ஆகிறதோ அது மாதிரி அந்தளவுக்கு அதுக்கு ஈக்குவலாக வந்து இந்த என்ஜின் ஆயில் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. கூலண்ட்டும் வந்து உடம்பு வந்து எப்படி சூடாகாமல் நம்ம தண்ணி குடிக்கிறோமோ அது மாதிரி கூலண்ட்டும் வந்து ஈக்குவலி இம்பார்ட்டண்ட். இது ரெண்டுமே இதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணலன்னா அப்ஹில் ஸ்டேஷன் ட்ரைவ் பண்ணும்போது செய்யும்போது அதெல்லாம் வந்து கொஞ்சம் லாக் ஆகிடும். ஸோ என்ஜின் சீஸ் ஆகிடும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமை கொண்டு போயிட்டோன்னா உங்களுக்கு ரொம்பவே காஸ்ட் ஆகிடும். அது கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். ஸோ இப்போ எல்லாம் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. 7 லிட்டர்ஸ் வந்து இந்த வண்டி வந்து குடிக்கும் போல். 7 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி அப்படிங்கிறாரு. நம்ம வந்து இந்த தடவை செமி சிந்தட்டிக்கு அந்த அவங்க சொன்ன ஆயில் வந்து போட போகிறோம். செமி சிந்தட்டிக் சார்? செமி சிந்தட்டிக். ஸோ முன்னாடி வந்து காமிக்கிறேன். ஸோ இது வந்து ஆயில், ஓல்டு ஆயில், யூஸ்டு ஆயில் வந்து இதில் வந்து கலெக்ட் ஆகுது. ஸோ இதுதான் வந்து அந்த ஃபில்டர் மாதிரி இருக்குது. அதில் வந்து ஃபுல்லாக வந்து கலெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஃபில்டர் மாதிரி இருக்குது இல்லையா, அதில் ஃபுல்லாக வந்து எல்லாம் வந்து வடிஞ்சிருச்சு. இதை ஒர்க் ஷாப்லேயும் பண்ணலாம். அவங்களும் வந்து ஏதாவது ஒரு ஆயில் போடுவாங்க. இந்த தடவை நான் ஷெல் வந்து பண்ணலாமே அப்படின்னு வந்து டைரெக்டாக வந்து இந்த ஷெல் பெட்ரோல் பங்க்குக்கே வந்து கொண்டு வந்துட்டேன். லெட்ஸி இதை யூஸ் பண்ணி இந்த தடவை வந்து எப்படி வந்து போகுதுன்னு பார்க்கலாம். ஷெல் ஹெலிக்ஸ் ஆயில் சேஞ்ச் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி இவங்களே வந்து வச்சுருக்காங்க. ஸோ லெட்ஸி ஹவ் இட் இந்த தடவை பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கலாம். ஷெல் பொதுவாகவே மற்ற பெட்ரோல் பங்கோட நம்ம ஊரில் வந்து நல்லா தரமாக தான் வச்சுருக்காங்க. ஷெல்க்கு ப்ராஜெக்டே நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம், சாஃப்ட்வேர் ப்ராஜெக்ட். ஸோ அதனால் அவங்க குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நான் ஒன்றும் ஷெல்லெல்லாம் ஒன்றும் இங்கே ப்ரமோட்லாம் பண்ணல. நானும் இப்போ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ லெட்ஸி இது வந்து ஓட்டின பிறகு கொஞ்ச நாள் கழித்து என்னுடைய ஃபீட்பேக்கும் வந்து கமெண்ட்ஸில் வந்து போடுறேன். இந்த ஆயில் சேஞ்சுக்கு அப்புறம் இந்த மாதிரி வருது அப்படின்ட்டு. இந்த மாதிரி 2 டப்பா வந்து கொண்டு வராங்க. ये भैया ऑयल फिल्टर है ना? हाँ ऑयल फिल्टर अभी कभी खराब हो क्या? नहीं, ऊपर ऑयल फिल्टर तो एवरी टाइम जब ऑयल चेंज करेंगे तो चेंज करना. ओके. और 3.5 का 2 है. 2 ये 2 லிட்டர் வந்து 3.5 லிட்டர்ஸ் ஷெல் ஹெலிக்ஸ் HX7 ப்ளஸ் 10W14 போட்டிருக்கு. ஃபார் டீசல் அண்ட் கேசோலின் இன்ஜின்ஸு சிந்தட்டிக் டெக்னாலஜி மோட்டர் ஆயில். ये वाला सेमी सिंथेटिक है ना? सेमी सिंथेटिक. ஓகே. ஸோ இந்த மாதிரி 2 கேன் வந்து இதுக்கு வருது. பக்கத்துலேயே வந்து ஆயில் ஃபில்டரும் வந்து மாற்றணும் அப்படிங்கிறாரு. ஸோ எவ்ரி இது வந்துக்கும் ஆயில் ஃபில்டரும் வந்து மாற்றுறோம். ஆயில் ஃபில்டர் பார்த்திங்கன்னா நல்ல கம்பெனி bosch வந்து கொண்டு வந்திருக்காரு.
போஸ் தான் மார்க்கெட் லீடர்ஸு. ஸோ அதை வந்து அதுவே போட்டுக்கோங்க, வேறு ஏதாவது வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. ஸோ நானும் அதுதான் வந்து பண்ண போகிறேன். ஸோ இந்த இது வந்து அதில் என்ஜின் ஆயில் வந்து இதை வந்து ஃபிட் பண்ண போகிறாங்க. இந்த 3 என்ஜின் ஆயிலை வந்து ஃபிட் பண்ண போகிறாங்க. இந்த ஷெல் பெட்ரோல் பங்க் பார்த்திங்கன்னா ஹெச்எஸ்ஆர் லேஅவுட்டு செக்டர் 3ல் வந்து இருக்குது, பெங்களூரு லொக்கேஷனு. நான் இதை வந்து உங்களுக்கு லொக்கேஷன் வேணுமாலும் தரேன். இங்கே யூஸ்வலாகவே நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பெட்ரோல் பங்க்கு எல்லாம் சேர்த்துமே வந்து சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஃபியூல்லாம் கொஞ்சம் ஆப்வியஸ்லி மற்ற பங்கோட காஸ்ட்லி தான், பட் குவாலிட்டி அண்டு அந்த க்ளீன்லினஸ் வைஸ் பார்த்திங்கன்னா வந்து ஒரு தரமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வாங்கிட்ட பிறகு அந்த வண்டியை வந்து தனியாக இங்கே வந்து எடுத்து வச்சிடுறாங்க. அந்த ஆயிலும் ஏதோ ரீசைக்கிள் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது நமக்கு தேவையில்லை. ஸோ அடுத்து வந்து இந்த நட்டை வந்து எல்லாம் போட்டு டைட் பண்ணிடுறாங்க. டைட் பண்ணிவிட்டு இப்போ வந்து டைட் பண்ணிடாச்சு. தோனோ டைட் கருதியானா பூரா நெட்டு. இப்போ வந்து வண்டியை வந்து அப்படியே வந்து கீழே எடுத்துகிட்டு வராரு. அந்த ஜாக்கியில் வச்சு தூக்குனாங்க இல்லையா, ஸோ அப்படியே வந்து வண்டி வந்து கீழே வருது. அந்த லிஃப்ட் ஆப்ரேட் வந்து பண்ணுறாரு. இல்லை வந்து லிஃப்ட் ஆப்ரேட்டை வந்து பண்ணி வருது. ஓகே, அவ்வளோதாங்க. சூப்பராக அதிலே வந்து கீழே வந்து இறக்கிடுறாங்க. இறக்கினோடனே அவர் மேலே வந்து பார்க்குறாரு, மெக்கானிக் வந்து எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்த்துட்டு என்ன பொசிஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாரு. इंजिन ऑयल फिल्टर निकल दिया ना? अभी निकल रहा है. ओके. इंजिन ऑयल फिल्टर வந்து இப்போ அதை உள்ளே போட்டு அந்த நட்டை போல்ட் எல்லாம் போட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கப்பு மாதிரி உள்ளே போட்டார். அப்புறம் ஒரு பெரிய லென்த்தி ஸ்க்ரூ ஒன்று போட்டு அது மாதிரி டப்புன்னு தட்டுறாரு. தட்டிட்டு அதில் ஃபிட் பண்ணிவிட்டு தென் வி வில் சேஞ்ச் இட். அவங்க பாருங்கள், அந்த டூல் கிட்டே வந்து எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். ரேக்கு அதெல்லாம் வந்து மெயினாக வந்து இந்த மாதிரி மெக்கானிக்கல் ஒர்க்குக்கெலாம் வந்து அப்ரோப்ரியேட் டூல் கிட்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்கணுங்க. ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. லோக்கல் மெக்கானிக்கிட்டலாம் போனோன்னா இந்த மாதிரி எதையாவது ஒரு டூலை எடுத்து போட்டு இது பண்ணிகிட்ருப்பாங்க. எனக்கு பார்த்தாவே வந்து ரொம்ப டென்ஷன் ஆகும். ஸோ அதனாலேயே வந்து கொஞ்சம் ஃபியூ ஹண்ட்ரட்ஸ் கூடனாலும் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து கொடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து இங்கே இந்த தடவை இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறேன். கீழே வந்து இப்போ ஒரு ட்ரே வைக்கிறார் ஆக்சுவலாக குனிஞ்சி. அதில் ஏதாவது ஆயில் ஸ்பில்லேஜ் அது மாதிரி அந்த ஃபில்டரை கழட்டும் போது ஏதாவது வடியக்கூடாது அப்படின்ட்டு இப்போ வந்து அதை கழட்டி எடுத்துட்டார்னு நினைக்கிறேன். அந்த ஃபில்டர் கழட்டுறதுக்கான டூல் கிட்ட போட்டு எடுத்துட்டார்னு நினைக்கிறேன். இப்போ அதை வந்து கழட்ட போகிறாரு. இதுதான் வந்து அந்த ஆயில் ஃபில்டர், பழைய ஆயில் ஃபில்டரு. அந்த ஸ்பேனர் மாதிரி அதுக்குன்னு ஒன்று வச்சுருக்காங்க, அதில் போட்டு கலட்டினார் இல்லையா. ஸோ இது மஹிந்திரா கம்பெனி வந்து போட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஸோ மஹிந்திரா பாருங்கள் எவ்வளோ டஸ்டியாக இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த ஃபில்டரு அவ்வளோ கேவலமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு 10,000 ஓடிடுச்சு. இப்போ போடுறது வந்து bosch
ஆயில் ஃபில்டர், bosch ஆயில் ஃபில்டர் வந்து போடுறாங்க. ஸோ என்ன அட்வான்டேஜ்னால் அது என்ஜின் ஓடும்போது அதில் இருக்கக்கூடிய மைன்யூட் மெக்கானிக்கல் பார்ட்ஸ்லாம் வந்து எப்படியாவது அது வியர் அண்ட் டியரில் வந்து ஏதாவது கொஞ்சம் அப்படியே வரும். அதெல்லாம் வந்து உள்ளே விடாமல் பார்த்துக்குவோம் இந்த ஃபில்டர் வந்து. ஸோ இப்போ போடுறது வந்து bosch ஃபில்டர் வந்து இப்போ அது உள்ளே போடுறாரு. bosch ஆயில் ஃபில்டர் F001 H23 அதில் போட்டிருக்கு. அதில் ஒரு ஸ்கார்பியோ, பொலிரோ இதுக்கெலாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க போல் அந்த டப்பாலே எழுதியிருக்கு. ஸோ இப்போ வந்து bosch ஃபில்டர் வந்து அதில் ஃபில்டர் பண்ணுறாரு, ஃபிட் பண்ணுறாரு. இந்த வண்டியில் என்ன பியூட்டினாங்க, இதில் வந்து நல்லா உங்கள் வேலை செய்கிறதுக்குமே வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். சில வண்டிங்கெலாம் அந்த போனட் திறந்தீங்கன்னா அப்படியே ஒரு கிராம்பனாக இருக்கும். அதில் வந்து மெக்கானிக்கு வந்து வேலை கூட செய்ய முடியாத அளவுக்கு அப்படியே நெருக்கி போட்டு உள்ளே போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. இது வந்து அந்த வகையில் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக கரெக்டாக எங்கே அது பொசிஷன் ஆகுமோ அந்தந்த இடம் வந்து கரெக்டாக கேப் வந்து இருக்கும். வண்டி வாங்கும்போது அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து யூஸ்வலாக யாரும் அதை கவனிக்கிறதில்ல. பட் ஸோ இந்தியன் மேக்கு அப்படின்னாவே நம்ம வந்து கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவோம். பட் ரியலி ஐ எம் யூஸிங் இந்த வெஹிக்கிள் வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலவே நான் யூஸ் பண்ணுறேன். ரியலி ஐ மஸ்ட் அப்ரிஷியேட் மஹிந்திரா. BS4 ஸ்டாண்டர்டுக்கு தான் வந்து இந்த வண்டி வந்து பண்ணாங்க, 2018 மாடலு. இப்போ வந்து BS6 வருது இதே வண்டியில். ஆனால் அந்த BS6 வந்து அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை, மைலேஜும் தரமாட்டேங்குதுங்கிற கம்ப்ளைண்ட் வந்து ஜென்ரலாக இருக்குது இந்த டிவி மாடல். இப்போ பொலிரோ நியோ சொல்லி லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து BS4 காடி, அதனால் வந்து இது அது மாதிரி ஸ்டர்டியாக இருக்கும். மைலேஜும் வந்து ஹைவேல பார்த்திங்கன்னா எனக்கு 20 கிலோமீட்டர்ஸ் தருது ஹைவேல போகும்போது. சிட்டி டிரைவே நாட் லெஸ் தென் 12 கிலோமீட்டர் ட்ரைவு. அந்த மாதிரி சிங்கிள் ஹேண்டடாக தான் நான் அதை வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ டெஃபினெட்லி ஐ வுட் சஜஸ்ட் பையிங். இது வந்து ஒரு 7 சீட்டர் காரு ஃபார் 12 lakh பட்ஜெட்டுக்கு வந்து அப்போது மார்க்கெட்டில் எந்த வண்டியுமே கிடையாது. அது மட்டும் இல்லை, எவ்வளோ லக்கேஜ் வேணுமா நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப உள்ளே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம இந்தியன் ரோட்ஸுக்கு ஏற்ற வெஹிக்கிள். இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸை வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வில்லேஜுக்கு போகிறீங்க, எங்கே போகிறீங்க, ரிமோட் ஏரியாவுக்கு போகிறீங்க, எங்கே போனாலும் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வண்டி இது. மெக்கானிக் வந்து அந்த ஃபில்டரை வந்து மாட்டிகிட்டு இருக்காரு. மாட்டிட்டு அடுத்து வந்து கூலண்ட்டும் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும்னு வந்து சஜஸ்ட் பண்ணுறாரு. கூலண்ட்டும் ரீப்ளேஸ் பண்ணிட்டோன்னா மேக்ஸிமம் சர்வீஸ் வந்து இங்கேயே முடிஞ்சிருச்சு. மாற்றுறது கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் ஃபீல் பண்ணுறேன். அவரை பாடி லாங்குவேஜை வச்சு பார்த்தா அதில் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஃபஸ்ட்டு மாட்டினார், இப்போது வந்து அதை கழட்டி எடுத்தார், திரும்பி இப்போ வந்து மாட்ட ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. லெட்ஸி அதை எப்படி பண்ணுறாருங்கிறது பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த பழைய என்ஜின் ஆயில் ஃபில்டர் மஹிந்திரா கம்பெனியே வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதை கலட்டிட்டு இப்போ வந்து bosch ஃபில்டர் செட் ஆகலையா என்னன்னு தெரியலையே. साइज दूसरा है भैया? हाँ सेम डिफरेंस है, लेंथ में डिफरेंस आता है, वो महिंद्रा का है ना। हाँ
वो अलग आता है इसका, ये रबर और ये दोनों सेम रहता है। सेम है ना? ओके ओके। ये रबर ये सभी सेम रहता है। हाइट थोड़ा ज़्यादा है ना? थोड़ा ज़्यादा है ஹைட்டு ஜோ பாஷோட ஹைட்டும் இந்த ஹைட்டும் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. த்ரெட்டு இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி போடுறாங்கிறாரு மெக்கானிக் வந்து. ஸோ அது வந்து பார்க்கணும். நானும் இது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து வெளியில் இந்த மாதிரி வந்து பண்ணுறேன். இது வரைக்குமே வந்து அந்த மஹிந்திரா சர்வீஸ் சென்டர்லேயே போய் விட்டுருவேன். அவங்களே வந்து எல்லாம் பார்த்துப்பாங்க. இந்த தடவை கொஞ்சம் இந்த டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். லெட்ஸ் see. நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போய் காமிக்கிறேன். ஸோ அதில் வந்து அந்த ஃபில்டர் வந்து உள்ளே போட்டு டைட் பண்ணுறாரு. ஸோ இதுதான் வந்து நடக்குது. ஸோ நடக்கும்போது இங்கே வந்து கீழே ஏதாவது ஆயில் ஸ்பில்லேஜ் இருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஆயில் ஸ்பில்லேஜ் அந்த ட்ரேயில் தான் விழுது. கொஞ்சோண்டு இங்கே ஆயில் ஸ்பில்லேஜ் நடந்திருக்கு. அது ஐ திங்க் ஓகே. அப்புறம் அவங்க வந்து தொடச்சிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மட்டும் ஆயில் வந்து ஆயிருக்கு. இந்த பொசிஷன் வச்சுட்டாரு. இப்போது வந்து அந்த அலன் கீ மாதிரி ஒரு டூல் கிட் இருக்குது. அதை வச்சு கொஞ்சம் தட்டுறாரு. அது வந்து ஃபுல்லாக அந்த ஃபில்டரை வச்சுட்டு ஃபுல்லாக வந்து டைட் பண்ணுறாரு. இந்த அலன் கீ மாதிரி ஒரு செட்டப் எடுத்துகிட்டு வந்து எதுவும் லூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ அதான் மெயின். இந்த ஸ்பேனரை வந்து மாட்டிகிட்டு இருக்கும்போது 2 யூனிட்டாக இருந்துச்சு அந்த அலன் கீழே. அதில் ஒரு யூனிட் வந்து கலண்டு உள்ளவே விழுந்திருக்கு. ஸோ அதை வந்து எடுக்க ட்ரை பண்ணுறாரு.
ஸோ அந்த ஒரு பீஸ் ஆஃப் த அலன் கீ வந்து உள்ளே விழுந்தனால அது கீழே ஒரு ஷீட் மாதிரி போட்டு அதை படுத்திக்கிட்டு வந்து எடுக்க ட்ரை பண்ணுறாரு. ஸோ அதான் வந்து நடந்து இப்போது கடைசியாக வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயம் அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ணுற மாதிரி தான் எனக்கும் தோணுது. மேபி இந்த ஃபில்டர் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வண்டியில் அவர் மாட்டாத மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இப்போ வந்து அது மேலே ஏறிட்டு அந்த அலன் கீ போர்ஷன் எடுத்துட்டாரு. அந்த ஃபில்டரை வந்து 1 லிட்டர் பிங்க் கலர் கூலண்ட் लेके आता हूं. அந்த லிட்டு மாதிரி சொல்லுவாங்க, என்ஜின் ஆயில் லிட்டு. இப்போ வந்து அதில் சுத்தமாக எடுத்துட்ட அந்த லெவல் இண்டிகேஷன் ப்ளஸ் அதை வந்து காமிக்கும். ஸோ ஓப்பன் பண்ணுறாரு. இந்த ஓப்பன் பண்ணால் சீலு எல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு அந்த ஃபனலில் வந்து போட்டார். ஃபனலில் போட்டு இப்போ அதில் வந்து ஊற்ற போகிறாரு. அது பாருங்கள், லைட் எல்லோவிஷாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பாம் ஆயில் மாதிரி பார்த்தா அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. கோல்டு கலரில் இருக்குது. சில இடத்துல ரெட் கலரில் பார்த்துருக்கேன். இது என்னமோ இந்த மாதிரி கலர் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து 3.5 லிட்ரு 2 டப்பா போட்டு டோட்டலி 7 லிட்டர் வந்து அதை கன்சியூம் பண்ணும். அதை வந்து இப்போ இன்ஜின் ஆயிலுக்கு உள்ளே ஊற்றியாச்சு. 3.5 லிட்டர் ஃபஸ்ட்டு ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு 3.5 லிட்டர். அது நிற்கிறது கூட அதுக்கு अच्छा है कूलेंट टॉप अप करने के लिए. ரெண்டாவது 3.5 லிட்டர் வந்து அதில் ஃபுல்லாக வந்து ஊற்றுறோம். அந்த லிட்டை விட்டு இப்போ எடுத்து பார்க்கும்போது அதோட லெவல் வந்து தெரியுது. அதை வந்து தெரியுதான்னு சொல்லி பார்க்குறாரு. ஸோ அந்த லிட்டு டெஸ்ட் பண்ணும்போது கடைசியில் ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த லிட்டு போட்டு செக் பண்ணுறாங்க. இப்போ மிச்சம் ஃபுல்லாக வந்து அதில் வந்து ஊற்றுறாங்க. ओके, इसमें थोड़ा है, उसमें डालेंगे, फिल्टर में जाएगा. ओके, फिल्टर में जाएगा. ஸோ கொஞ்சோண்டு இருக்குது லாஸ்ட்டு குவான்டிட்டி. அது போட்டோன்னா ஃபில்டருக்குள்ளேயும் போயிடும். ये क्या नाम बोल दिया? लेवल इंडिकेटर है ना? हाँ, लेवल इंडिकेटर வந்து இதில் போய் பார்த்துட்டு அது பண்ணுறாங்க. மினிமம் है, மினிமம். ஓகே, மேக்ஸிமம். மேக்ஸிமம். அவ்வளோதான், ரெண்டுத்தையும் வந்து இப்போது ஊற்றியாச்சு. இப்போ அந்த ஃபனல் வந்து எடுத்துட்டாரு. ஃபனல் எடுத்துகிட்டு இப்போது அடுத்து வந்து என்ஜின் கூலண்ட், அதுவும் வந்து ஷெல் வந்து பண்ணுறாங்க. அதுவும் நமக்கு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் இந்த என்ஜின்
கூலண்ட் ஷெல் ஈஸி கேர் லாங் லைஃப் என்ஜின் கூலண்ட் சொல்லி ஒரு இருக்குது. ASTM D6210 1 லிட்டர். இது வந்து அந்த 1 லிட்டர் நம்ம வண்டி வந்து பிடிக்கும் போல். ஸோ இந்த 1 லிட்டர் வந்து அந்த என்ஜின் கூலண்ட்டையும் வந்து இப்போது ஃபில் பண்ண போகிறாங்க. எக்ஸிஸ்டிங் 390. 390 ஓகே. இது வந்து 390 இந்த 1 லிட்டர் வந்து 390. ஸோ ஷெல்லோட மேக்கு. இது வந்து ரெட் கலரில் இருக்குது. இது பாருங்கள், கலர் பாருங்கள், சும்மா ரெட் கலரில் ஓட்கா மாதிரி இருக்குது. அது ஊற்றும் போது கொஞ்சம் பார்த்து கேர். ये थोड़ा बचा है, ये रख लीजिएगा. ஓகே. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கான், வந்து தனியாக கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. அவர் தீரும்போது கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ அதை அப்படியே நம்மளை வச்சுக்க வேண்டியதான். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா, என்ஜின் ஆயில் 7 லிட்டருக்கு ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். கலட்டிட்டு ஃபில்டர் வந்து எக்ஸிஸ்டிங் மஹிந்திரா ஃபில்டரை எடுத்துகிட்டு bosch ஃபில்டர் போட்டிருக்கோம். அடுத்து இதில் வந்து கூலண்ட் ஷெல் கூலண்ட்டே வந்து இந்த தடவை வந்து போட்டிருக்கோம். அதை மிச்சம் இருக்கிறது ஸ்டார்ட் அபி. ஓகே, இப்போது என்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. என்ஜின் வந்து இக்னிஷன் ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாரு. கரெக்டா? என்ஜின் வந்து இந்த ஃபைனலாக எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. போட்டுட்டு எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து பார்க்குறோம். இது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம செக்கு தான் அது. எப்படி வந்து சவுண்ட் திரும்பி மேலே எடுக்கிறாரு. ஸ்டார்ட் பண்ண வச்சு அப்படியே வந்து அந்த கிரெயினில் இருந்து அப்படியே வந்து எடுக்கிறாங்க. திரும்பியும் வந்து ஒரு தடவை மேலே கொண்டு போய் பார்த்துட்டு செக் பண்ணுவாங்க போல். எதுவும் லீக்கேஜ் எதுவும் இல்லைங்கிறத வந்து அஷ்யூர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். लीकेज எதுவும் இல்லை, அதை தான் வந்து செக் பண்ணி காமிக்கிறாரு. ये फिल्टर ओपन किया वो इधर से आया था. हाँ ओके. ये नट ரைட் कर दिया ना पूरा ஓகே. ஸோ லீக்கேஜ் எதுவும் இல்லை அப்படிங்கிறத வந்து அஷ்யூர் பண்ணுறாங்க. ஸோ அந்த நட்டு ஃபில்டர் மாற்றும் போது லேசாக லீக்கேஜ் இருந்துச்சு, அதை மட்டும் அது ஓகே, ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. அதை வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. முன்னாடி அந்த ரப்பர் ஷீட்டு எல்லாம் வந்து கழட்டி காமிக்கிறாங்க. மேபி நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால எல்லாம் எனக்கு வந்து பர்ஃபெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து வீடியோ எடுக்கலனாலும் இந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து கவர் ஆதா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி ஷெல்லில் போயிட்டு பண்ணுற மாதிரி இருந்தால் இதெல்லாம் வந்து ஸ்டெப்ஸு. ஸோ அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ ஒரு தடவை ஃபைனல் செக் அதை வந்து பார்க்குறாரு, எல்லாம் ஓகேவா அப்படின்னு பார்க்குறாரு. ஓகே, ஃபில்டர் செட் ஓகேண்ணா. ஸோ எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து அந்த போனட்டை வந்து மூடுறாரு. அவ்வளோதான். பஸ் ஓகே. ஸோ இது ஸ்டாப் பண்ண போகிறேன் வீடியோ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் போடுங்க. ஓகே, பாய்.